ஹலோ மக்களே, வெல்கம் டு நம்ம கிசு பேசலாமாங்க. இன்னைக்கு நம்ம தமிழும் சரஸ்வதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தமிழும் சரஸ்வதியும் வந்துட்டு அர்ஜுன் மேலே ரொம்பவே வந்துட்டு ஒரு நம்பிக்கை இல்லாமல் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அர்ஜுன் வந்துட்டு என்னென்னமோ பண்ணுறாரு, அவர் பண்ணுற நடவடிக்கையே சரியில்லை, அந்த மாதிரி வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ட் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் அவங்க அம்மா கிட்ட போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி அர்ஜுனோட அக்கௌண்ட்ல இருந்து 60 லட்ச ரூபாய் வந்துட்டு வந்திருக்கு. இது வந்துட்டு எப்படி வந்ததுன்னு தெரியல, இது நல்ல வழியில் வந்திருக்குன்றது எனக்கு ரொம்பவே சந்தேகம். அம்மா, அர்ஜுன் வந்துட்டு இதே மாதிரி பண்ணிட்டு போனால் நம்ம என்னதான் பண்ணுறது, அவரோட நடவடிக்கை எதுவுமே சரியில்லை, அந்த மாதிரி வந்துட்டு சொல்கிறாரு. அண்ட் வந்துட்டு சரஸ்வதி பார்த்தீங்கன்னா, அத்தை இதுக்கு மேலேயே இதை பற்றி கண்டிக்காமல் இருந்தால் அவங்க வந்துட்டு என்ன வேணாலும் பண்ணுவார். ஸோ அவரை வந்துட்டு நீங்கள் கேட்டுறதுன்னா நல்லது, அவருக்கு வந்துட்டு நீங்கள் ஏதாச்சும் அட்வைஸ் பண்ணணும், அந்த மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு இங்கே கோதை வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வரட்டும் அர்ஜுன் வரட்டும், நேருக்கு நேராகவே வந்துட்டு என்ன நடக்குது அப்படின்றத நான் கேட்குறேன். ஏன்னா இது இப்படியே விட்டோம்னா நம்மளோட வாழ்க்கை, அதுக்கப்புறம் நம்மளோட ஆஃபீஸ் இதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே பாதிச்சிடும். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு செயலை வந்துட்டு நம்ம வீட்டில் யாருமே செய்ய மாட்டாங்க. ஆனால் இவர் வந்துட்டு இப்போ வந்துட்டு என்னென்னமோ செஞ்சுட்டு இருக்காரு. இவருக்கு இந்த அதிகாரம் கொடுத்ததே வந்துட்டு நம்மளுக்கு தப்பாக போச்சு, அந்த மாதிரி வந்துட்டு நினச்சிட்டு இருக்காரு. அண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இவர் இப்போ என்ன ட்விஸ்ட் வந்துட்டு நடக்க போகுது அப்படின்னா, இதெல்லாம் வந்துட்டு அர்ஜுன் வந்துட்டு பண்ணியிருக்க மாட்டாரு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு யார் மேலே பழி போடுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் மேலே வந்துட்டு பழி போட்டுருவாரு. ஸோ கார்த்திக் தான் வந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்துட்டு வாங்கியிருக்காரு, அந்த மாதிரி வந்துட்டு சொல்லிடுவாரு. அண்ட் கார்த்திக்கும் வந்துட்டு அதை ஒத்துப்பாரு. அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள ரொம்பவே நிறைய சண்டைகள்லாம் வந்துட்டு அர்ஜுனால வரத்து காத்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்துட்டு நிறையவே வரப்போகுது. ஸோ இதுக்காக நீங்க காத்துட்ருங்க. அண்ட் கமெண்ட்ஸ்ல நீங்க சொல்லுங்க, அர்ஜுன் வந்துட்டு பண்றது கரெக்டா? ஸோ கோதையை வந்து அவங்க அப்பா அதுக்கப்புறம் அவங்க அக்காவை கொண்டது, அதுக்காக இவர் இப்படிலாம் பண்றது கரெக்டானு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.